गिरिवरदारी जय गोपीजन वल्लभा गिरिवरदारी यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनाधीरावनचारी जय यमुनाधीरावनचारी जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्णा हरे थैंक कृष्णा यू पुष्पम माताजी प्रणव्स माताजी நீங்க கூப்பிடும்போது நான் மியூட்ல இருந்தனால அன்மியூட் பண்ண முடியல வெரி சாரி மாதாஜி ரெஸ்பான்ஸ் பண்ண माता जी I am ever thankful to you माता जी हरे कृष्णा प्रणव्स माताजी प्रणव्स श्रीदेवी माताजी प्रणव्स माताजी நான் லீவ் ओके பண்ணிட்டேன் Pranams. Okay, Mataji. Hare Krishna, Mataji. माता Thank जी you, Mataji. Thanks a lot, Mataji. Hare प्रणव्स Krishna. थैंक यू माता जी हरे हरे कृष्णा पुष्पम माताजी प्रणव्स श्रीदेवी माताजी प्रणव्स டிவோட்டிஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள் ஹரே கிருஷ்ணா Okay, Mataji. Hare. हरे कृष्णा ओके प्रणति पोला नमो हरे कृष्ण माता जी हरे कृष्णा प्रणति ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साकृजातं सगगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीश गोपिका कान्द राधा कान्द नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितना पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्गिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशसात्यदेशतारिणे स्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद எல்லாரும் சொல்லுங்கம்மா
ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராமா ஹரே ராமா ராம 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 ஹரே ராம ஹரே. ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே. கிருஷ்ண ஹரே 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 ஹரே. ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ராம ஹரே. ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய அத்தியாயம் மாதாஜி. நமஸ்காரம் ஹரே மாதாஜி. நமஸ்காரம். நம்ம முதலாவதாக ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி நம்ம இன்றைய அத்தியாயத்தை தொடங்குவோம். இன்றைய அத்தியாயம் பகவானுடைய விஸ்வரூப தரிசனம் பற்றி நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஒரு இன்றைய ஒரு முக்கியமான நாள். என்ன பிரபுஜி, என்ன மாதாஜி, இன்னைக்கு இன்னைக்கு என்ன விசேஷம் சொல்லுங்க. யுகாதி. உகாதி பண்டிகை இல்லையா? எல்லாருக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள். இந்த தேங்க்யூ மாதாஜி. நன்றி ஹரே நன்றி கிருஷ்ணா. மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தெலுங்கு வருடம் நமக்கு எல்லாமே நம்ம சனாதனத்துல நம்ம எல்லா ஒரு புது வருடத்தையே நம்ம கொண்டாடக்கூடியவங்கதான் இல்லையா? ஆக இந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்ல பக்தியில் நம்ம எல்லாரும் தெளிக்கவும், நல்ல அமைதியாக ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு எல்லா மக்களும், உலகில் உள்ள அனைத்து மக்களும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் இது வேணும். சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி அமைதி நிலவ எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இந்த அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். ரொம்ப முக்கியமானது, பகவான் நமக்கு நேற்று என்ன சொன்னாரு? எல்லா தோற்றங்களுக்கும் நான் தான் ஆதி மூலம் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அப்போ அர்ஜுனன் என்ன ரொம்ப பொறுமையா கேட்டுக்கிட்டான் இல்லையா? ஆன்மீக சம்பந்தமான பல ரகசியங்களை எல்லாம் நீங்க எனக்கு சொன்னீங்க. எனக்கு நான் ரொம்ப மயக்கத்துல இருந்தேன், ரொம்ப ஒரு அறியாமையில இருந்தேன். இப்ப என் மயக்கெல்லாம் தீர்ந்துருச்சு. நீங்க என்ன சொன்னீங்கன்னா, இப்போ உங்களுடைய வியாபகம் எதுலெல்லாம் நீங்க உங்களுடைய வைபவம் இருக்கு, எப்படியெல்லாம் இந்த அகிலம் முழுவதும் அண்ட சராசரங்களிலேயும் நீங்க நிறைந்து இருக்கின்றீர்கள் அப்படிங்கறதெல்லாம் சொன்னீங்க. எல்லா பிரபஞ்சங்களுக்கு உள்ளேயே போய் அதெல்லாம் தாங்கிட்டு இருக்கீங்க. எல்லா தோஷங்களுக்கும் மூல காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னீங்க. நான் அதை ரொம்ப பெருமிதத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறாரு அர்ஜுனன். ஏன் அப்படின்னா, அர்ஜுனன் இதுவரைக்கும் கிருஷ்ணரை நண்பராக ஒரு தன்னுடைய உறவினராக தான் நினைச்சிட்டு இருந்தாரு. அடுத்து 2வது அத்தியாயத்துல அவர்கிட்ட பகவான் கிட்ட சரணடைந்து குருவாகவே ஏற்றுக்கொண்டாரு. நீங்க சொல்றபடி நான் கேட்கிறேன்னு சொன்னாரு இல்லையா? அதெல்லாம் நம்ம படிச்சோம். இப்போ அவர்தான் ஆதி மூலம் அப்படிங்கறத தெரிஞ்ச பிறகு ரொம்ப மரியாதை ஏற்பட்டது. அவருக்கு ரொம்ப பெருமையாவும் இருந்தது. நம்முடைய நண்பர் இவ்வளவு அற்புதமான ஒரு மனிதர் ஆதி மூலமாக இருக்கிறாருங்கிறப்போ யாருக்குமே பெருமை வரும் இல்லையா? அதே பெருமை அர்ஜுனனுக்கும் வந்துச்சு. உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பகவான் தான் இதுவரைக்கும் சொன்ன அந்த ஒரு வியாபகங்களை, அந்த ஒரு அதிசயங்களை, அந்த லீலைகளை எல்லாம் அவர் நமக்கு காட்டணும், விஸ்வரூபமாக காட்டணும்னு நினைக்கிறாரு. அதுக்குதான் பகவான் கிட்ட கேட்கிறாரு இந்த அத்தியாயத்துல. ஆக 10வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்? கிருஷ்ணர் தான் அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி இதான் இந்த கீதையினுடைய சாராம்சமே. அது கர்மயோகமாக இருந்தாலும் சரி, ஞான யோகமாக இருந்தாலும் சரி, எதுலதான் முடியும்? பக்தி யோகத்துலதான் முடியும். பகவானுடைய பக்தியில தான் முடியும் இல்லையா? கர்மத்தை செஞ்சாலும் நீ பக்தியோடு செய்யும் தான் சொன்னாரு. ஞானத்தை அறிந்து ஞான வழியில் நீ அருவ பிரம்மனை உணர்ந்தாலும் அதுவும் பக்தி. அதுக்கு பிறகவும் பக்தி செஞ்சு என்னை அடி அப்படின்னு தான் சொல்றாரு. ஆக ஃபுல் பகவத்கீதையும் பக்தியை பற்றி தான் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சோம். அடுத்து அர்ஜுனன் கிருஷ்ணருடைய உச்ச நிலையை அவர் ஏற்றுக்கொண்டார். அது அர்ஜுனனே பிரேயர்ல சொன்னார், பரபிரமன், நீங்க தான் தேவர்களின் தேவன், நீங்கள் தான் ஆதி நடு எல்லாமே நீங்கதான் அப்படிங்கிறத எல்லா முனிவர்களும் சொன்னாங்க. இப்ப நானும் உங்க வாயின் மூலமாக, உங்கள் சொல்லின் மூலமாக அறிந்து கொண்டேன் அப்படின்னு ஏற்றுட்டாரு. ஆனா அதை மற்றவங்களும் ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு பகவான் அதை பிராக்டிக்கலா, அதாவது விஸ்வரூபத்தின் மூலமாக
அனைத்திலும் உலகம் முழுவதும் அவர் நிறைந்திருக்கின்றார். அனைத்தும் பகவான் கிருஷ்ணரிடம்தான் அடக்கம்ங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவர் விஸ்வரூபத்தை காட்டும்படி சொல்றாரு இந்த 11வது அத்தியாயத்துல. அதை பற்றி ரொம்ப ஒரு முக்கியமான நாள்ல புது வருடத்துல நம்ம பகவானுடைய பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் இதை பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக விவரமா ஸ்ரீதேவி மாதாஜி இதை உங்களுக்கு எக்ஸிபிட் பண்ணுவாங்க. ஓகேயா? இதுல யூனிவர்சல் வடிவம்னா என்ன? விஸ்வரூபம். அதை காட்டும்படி அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. பகவான் உடனே தன்னுடைய உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறாரு, அதே நேரத்துல காட்டுறாரு. வேற யாருக்குமே இது வரைக்கும் இந்த விஸ்வரூபத்தை காட்டல. அர்ஜுனனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவரே அந்த விஸ்வரூபத்தை காட்டுறாரு. அந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. அதனால அவருக்கு தெய்வீகமான கண்ணை, ஞான கண்ணை கொடுக்கிறார். அந்த ஞான கண்ணின் உதவியால் அர்ஜுனன் பகவானுடைய யூனிவர்சல் வடிவத்தை பார்க்கின்றார். பார்க்கும் பொழுது எத்தகைய அனுபவம் அர்ஜுனனுக்கு கிடைத்ததுங்கிறத நம்ம பார்ப்போம் இந்த அத்தியாயத்தில். அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு, அர்ஜுனன் பகவானை எப்படியெல்லாம் ஜெபிக்கிறாரு, எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்கிறார் அப்படிங்கிறதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய ஒரு விளக்கமாக அமையுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாப்போமா? இப்போ முதலாவதாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. ஏகதசோऽध्यायः விஸ்வரூப தர்சன யோகः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முதல்ல அர்ஜுனன் என்ன கேக்குறான்னா, நம்ம இதுல நிறைய ஸ்லோகங்கள் ஸ்லைடெல்லாம் இருக்கு, எல்லாம் வாசிக்க முடியாது. முக்கியமானதை நான் உங்களை வாசிக்க சொல்வேன், நானும் வாசிப்பேன். நம்ம அந்த இதை கருத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறோம். எல்லா அவருடைய விஸ்வரூபத்தை நீங்க பார்த்து ரசிக்கணும். அதுக்குதான் எல்லா ஸ்லைடுமே நாங்க உங்களுக்கு போடணும்னு நினைக்கிறோம். ஓகேயா? ஆக அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக சம்பந்தமான எல்லா ரகசியங்களையும் எனக்கு அன்போடு கொடுத்தீங்க, வழங்குனீங்க. அந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்டதுனால என்னுடைய மயக்கெல்லாம் தேர்ந்துருச்சு. அடுத்து உங்களுடைய விஸ்வரூபத்தை எனக்கு காட்டணும் அப்படிங்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன கேட்கிறாருன்னா அர்ஜுனன், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன கேட்கிறாருன்னா, பகவானுடைய கண்கள் தாமரை கண்கள். நீங்க தாமரை கண்களை உடையவரு, நீங்க உயிர்வாளியினுடைய தோற்றம் மறைவு பற்றி உங்ககிட்ட இருந்து விவரமா நான் கேட்டுக்கிட்டேன். உங்க பெருமையெல்லாம் உணர்ந்துள்ளேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, உங்களை நான் உண்மை நிலையில் என் நீங்க நான் என் முன்னாடியே நீங்க நிக்கிறீங்க, நீங்க எப்படிப்பட்டவருங்கிறத நான் காண்கின்றேன். என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் எப்படியெல்லாம் நீங்க உட்புகுந்து இருக்கின்றீர்கள் என்பதை நான் காண விரும்புகின்றேன் அப்படின்னு எப்படி பணிவா கேட்கிறாரு பாருங்க. அர்ஜுனன் பக்தி மயமாக பகவான் கிட்ட கேட்கிறாரு, நீங்க எப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ளே புகுந்து அதை தாங்கிட்டு இருக்கீங்கிறத நான் பார்க்க விரும்புறேன். உங்க ஐஸ்வர்ய ரூபத்தை எனக்கு காட்டுங்கன்ட்டு கேட்கிறாரு அர்ஜுனன். நம்ம பாப்போமா? அடுத்து என்ன சொல்றாருன்னா, விஸ்வரூபத்தை என்னால பார்க்க முடியுமா கிருஷ்ணா? அப்படி பார்க்க முடியும்ட்டு எவ்வளவு தாழ்மையா கேட்கிறாரு பாருங்க. என்னால பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சா எம்பெருமானே, உங்களுக்கு யோக சக்தி எல்லாம் இருக்கு, எனக்கு உங்களுடைய விஸ்வரூபத்தை தயவு செய்து காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, பஷ்யமே பார்த்த ரூபானி சதவோதகசகஸ்ரஸ நானா விதானி திவ்யானி நானா வர்ணா கிருதீனி ச. இப்பதான் பகவான் பேச ஆரம்பிக்கிறாரு. பிருதாவின் மகனே அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவம், என்னுடைய வடிவத்தை பலதரப்பட்ட நிறத்தோடு பாருப்பா. எத்தனை நிறங்கள் இருக்கு பாருங்க. இந்த பிரபஞ்சமே அவருக்குள்ள அடங்கி இருக்கிறத பார்க்க. நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தை, எனது வைபவத்தை இப்போ நீ காண்பாய் அப்படின்ட்டு இப்போ அவருடைய விஸ்வரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உருவத்துல நீ பாருப்பா, அதுல யாரெல்லாம் இருக்காங்கிறத நீ பார்க்கலாம்.
யாரெல்லாம் இருக்காங்க அவருடைய விஸ்வரூபத்துல? ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர். சிவபெருமான் 11 ருத்திரர்கள்ல ஒருத்தர் சிவபெருமான் இருக்காரு. அஸ்வினி குமாரர்கள் எல்லாருமே பகவானுக்குள்ள இருக்கிறத நம்ம பாக்குறோம். அடுத்து வேற யாரு? இத அர்ஜுனனுக்கு தான் இந்த விஸ்வரூபத்தை காட்டினாரு. அவர் தானே கேட்டாரு, உனக்கு நான் ஞான கண் தர்றேன், நீ பாருன்னு சொல்லி அவருக்கு காட்டுறாரு. இத சஞ்சயனும் பாக்குறான். எப்படி சஞ்சயன் பாக்குறாரு? சஞ்சயனுக்கு ஞான கண்ணை கொடுத்தவர் யாரு? வியாசதேவர் இல்லையா? அவர் சஞ்சயன் திருதராஷ்டிரனுடைய அரண்மனையில் இருந்து கொண்டே போர்க்களத்துல என்ன நடக்குதுங்கிறத சொல்றாரு, விவரிக்கிறாருங்கிறத ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம படிச்சோம் இல்லையா? திருதராஷ்டிர வாச்ச அவர் கேட்ட கேள்விக்கு சஞ்சயன் பதில் கூறினாருன்னு பார்த்தோம். இப்போ சஞ்சயன் அப்பப்ப பேசிட்டுதான் இருக்காரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, திருதராஷ்டிரன் கிட்ட தான் அர்ஜுனன் பார்த்த அந்த விஸ்வரூபத்தை இவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. யாருகிட்ட? மன்னா. எந்த மன்னன்? திருதராஷ்டிர மன்னன் கிட்ட சொல்றாரு, எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவன் யாரு? பகவான் கிருஷ்ணர், முழு முதற் கடவுள் அவர்தான். அவர் இப்ப தன்னுடைய விஸ்வரூபத்தை யாருக்கு காட்டுறாங்க? அர்ஜுனனுக்கு காட்டினாரு அப்படின்னு சஞ்சயன் சொல்றாரு. சஞ்சயன் தான் கொஞ்சம் பேசுறாரு. இப்போ விஸ்வரூபத்தை அவரும் பாக்குறாரு. அர்ஜுனனோட சேர்ந்து பார்க்கக்கூடியவர் சஞ்சயன். சஞ்சயன் கூறியதை கேட்டு மனக்கண்ணில் காண்பவர் திருதராஷ்டிரர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து என்ன பாக்குறோம்னா, என்னெல்லாம் பாக்குறாங்க அந்த விஸ்வரூபத்துல? அநேக கண்கள், நிறைய கண்கள் இருக்கு பாருங்க. இங்க பார்த்தாலும் கண்ணு, இங்க பார்த்தாலும் வாய், அற்புதமான தரிசனம். இதெல்லாம் அர்ஜுனன் பாக்குறான். அவன் பார்த்துட்டு பகவானுடைய உடல்ல எப்பவுமே அவர் அலங்கார பிரியர் இல்லையா? ஆவரணங்கள் எல்லாம் நிறைஞ்சி அலங்கரிக்கப்பட்டிருக்காரு. அந்த ரூபமே அழகா இருக்கு. ஆயுதங்கள்லாம் கையில வச்சிருக்காரு. தெய்வீகமான மாலை அணிஞ்சிருக்காரு. ஆடைகள்லாம் ரொம்ப அழகா ஆடை அணிஞ்சிருக்காரு. நிறைய வாசனை பொருட்கள் எல்லாம் பூசப்பட்ட உடலை உடைய அற்புதமான அவருடைய பிரகாசமான ஒரு உருவம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறத யாரு பாக்குறாங்க? நம்முடைய அர்ஜுனன் பாக்குறாரு. அதை யார்? சஞ்சயனும் பாக்குறான். சஞ்சயன் பார்த்து அதை விவரிக்கிறாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன பாக்குறோம்னா, விஸ்வரூபத்துல வேற நம்ம எல்லா ஸ்லோகம் வாசிக்க முடியாது, சில ஸ்லோகங்கள் மட்டும் உங்களை வாசிக்க சொல்றேன், ஓகேயா? ஏன்னா நம்ம விஸ்வரூபத்தை விட்டுருவோம் என்னெல்லாம் பாக்குறோங்கிறது. அடுத்து அவர் அந்த பிரகாசம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரு சூரியனுடைய வெளிச்சமே நம்ம அந்த சூரியனை நேரா கண்ணால பார்க்க முடியுதா? பார்க்க முடியல இல்ல. அப்போ ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது எப்படி இருக்கும் பிரகாசம்? அப்படிப்பட்ட அளவற்ற ஒரு பிரகாசத்தினால பகவானுடைய விஸ்வரூப ஜோதி இருந்ததாக சொல்லப்படுது. பல்லாயிரக்கணக்கான சூரியன்களின் ஒளிக்கு சமமாக இவருடைய விஸ்வரூப ஜோதி இருப்பதாக நாம நினைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. யாரு? சஞ்சயன் சொல்றாரு. அந்த சமயத்துல வேற என்னெல்லாம் இருக்கு? ஆயிரக்கணக்கான பிரிந்திருந்த அகிலம் முழுவதும் அவர்கிட்ட அவர் உடல்ல காணப்படுது. ஓகேயா? ஆக ஒரே இடத்துல இருந்துட்டு பல்லாயிரக்கணக்கான அகிலங்களை பகவானுடைய உடல்ல பார்த்து ரசிக்கிறா யாரு? அர்ஜுனன். அதே நேரத்துல சஞ்சயனும் கூட. அடுத்த ஸ்லோகத்துல என்ன இருக்குன்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இத பார்த்த உடனே அர்ஜுனுக்கு ஒரு ஆஹா, அவர் சொல்றது சரிதான், அகிலம் எல்லாமே எனக்குள் அடக்கம் அப்படின்னு சொன்னாரு. எல்லா காரணங்களுக்கும் காரணமாகனவர் பகவான் கிருஷ்ணர் தான். இத பார்த்த உடனே அவருக்கு ஒரு முதல் ஆச்சரியம், வியப்பா இருக்கு, வியப்பமா இருக்கு. ஆகா, இவ்வளவும் அவர்கிட்ட இருக்கே, அவர் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்ட்டு வந்துருது. முதல் வியப்பு. எல்லா ரசங்கள் சொல்லுவாங்க. அவருக்கு ஏற்பட்ட அந்த மனதில் ஏற்பட்ட மாற்றங்கள், வியப்பு, அடுத்து குழப்பம். அப்போ அந்த இதனால, வியப்புனால நம்ம இந்த பக்தி மையம், அவருக்கு ஒரே பக்தி பகவான் மேல வந்துருச்சு. அப்போ உடம்பெல்லாம் புல்லரிக்குது, மயிர் கூச்செறியுது. உடனே ஆஹா, நீங்க பகவான் தான், நீங்க சொன்னது சரிதான் அப்படின்ட்டு அவரை கையை கூப்பி நம்மளும் வணங்குவோம். சிரம் தாழ்த்தி அவரை கூப்பிய கரங்களோடு
வணங்கி பிரார்த்தனை செய்கின்றார். யாரு? நம்முடைய அர்ஜுனர். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு அர்ஜுனன்? எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, நீங்க எல்லா தேவர்களும் பற்பல உயிரினங்களும் உங்க உடல்ல சிறப்பா இருக்கிறத நான் பாக்குறேன் அப்படிங்கிறாரு. பாருங்க, பிரம்மா, சிவா, மற்ற வர்ணன் எல்லா தேவர்களும் இருக்காங்க. உயிரினங்களும் அங்கங்க இருக்கு. நமக்கு இதுல ஓரளவு தான் தெரியுது. ஓகேயா? நமக்கு வடக்கண்ல நமக்கு அர்ப்பணப்படுவோம். அது எல்லாமே உங்கள் உடலில் இருக்கிறத நான் பாக்குறேன். தாமரை மலர்ல அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மா இருக்காரு, சிவபெருமான் இருக்காரு, பல்வேறு ரிஷிகள் இருக்காங்க, நிறைய நாகங்கள், பாம்புகள் கூட இருக்கு, அனந்த சேசனும் இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆக நீங்க தான் உலகத்தினுடைய இறைவன், நீங்க தான் விஸ்வரூபம். உங்க உடல்ல எத்தனை கைகள், எத்தனை கால்கள், எத்தனை வயிர்கள், வாய்கள், கண்கள் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறத நான் பாக்குறேன். நீங்க எங்கே உங்களுடைய முடிவு, எங்கே உங்க நடுநிலை, எங்கே உங்கள் தோற்றம் அப்படிங்கிறதையே என்னால கண்டுபிடிக்க முடியலையே. ஏன்னா பூமிக்கும் வானத்துக்கும் ஒரே இதா வியாபித்து இருக்கீங்க அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம படிச்சதுதான். இப்ப அவரு பாக்குறாரு, இந்த விஸ்வரூபத்தை பாக்குறாரு. அவரு அது அடி முடி நடு எதுவுமே அவரால காண முடியல அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன பாக்குறாரு அர்ஜுனன்? ஹரே கிருஷ்ணா. எல்லாம் நம்ம ஃபுல்லா விஸ்வரூபத்தை பார்க்கணும்னா கொஞ்சம் பொருளை மட்டும் பார்த்துட்டு போனாதான் நம்மளால பார்க்க முடியும். அதுக்காக தான் சில இதை உங்களுக்கு வாசிக்க சொல்றேன். அடுத்து என்ன பாக்குறாரு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி, விஸ்வரூபம் பாக்குறீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. அப்படியே அந்த உணர்வுலயே இருப்போம். ஹரே கிருஷ்ணா. அப்போ சூரிய ஒளி மாதிரி அவ்வளவு பிரகாசமா இருக்காரு. கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு மாதிரி எல்லாம் அப்படியே ஒரு நெருப்பு எரிஞ்சா எல்லா இடங்கள்லயும் பிரகாசமா இருக்கும் இல்லையா? அது மாதிரி அவருடைய பிரகாசமான அந்த ஒளியில பகவான் உருவத்தை கூட சரியா பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருக்கு நிறைய மகுடங்கள், தலையில மகுடங்கள் இருக்கு, கையில கதை வச்சிருக்காரு, சக்கரம் வச்சிருக்காரு, நல்லா அலங்கரிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய உருவம் அவ்வளவு பிரகாசமா இருக்கு. ஆக யாரை பற்றி நம்ம அறியணும்னு நினைக்கிறோமோ அவர் இவர்தான், முதன்மையானவர் நீர்தான், எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீங்க தான், நீர்தான் அழிவற்றவர், பழமையானவர், நித்திய பாதுகாவலர், எங்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடியவர், புருஷோத்தமரும் நீங்க தான் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இதுவரைக்கும் தேவர்கள் ரிஷிகள்லாம் சொன்னாங்க, இப்ப நான் பார்த்துட்டேன், நீங்களும் சொன்னீங்க, பகவானும் சொன்னாரு போன அத்தியாயத்துல, இப்ப நான் நேராவே பார்த்துட்டேன். ஆக நீங்க தான் ஆதி அந்தமாக விளங்கக்கூடிய பகவான் புருஷோத்தமர்ங்கிறத நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. யாரு? அர்ஜுனன். அடுத்து என்ன சொல்றாரு? அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணன். அடுத்து என்ன சொல்றாரு? தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி ரெண்டுக்கு இடைப்பட்ட இடம் எல்லா திசையிலையும் நீங்க வியாபித்து இருக்கீங்க. நீங்க மகாத்மா தான், அற்புதமானவங்க. உங்க உக்கிரமான ரொம்ப பயங்கரமான இந்த ரூபத்தை பார்த்து 3 உலகமுமே குழம்பி இருக்கு. 3 உலகம் எது? நம்ம இருக்கக்கூடியது நடு உலகம், நமக்கு மேல மேல் உலகம் இருக்கு, நமக்கு கீழே பாதாளம் இருக்கு இல்லையா? இந்த 3 உலகங்களையும் ஜீவன்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, உயிர்வாளிகள். அவங்கெல்லாம் இந்த ரூபத்தை எல்லாம். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அர்ஜுனன் இந்த விஸ்வரூபத்தை பாக்குறப்போ சஞ்சயன் பாக்குறான், அப்ப 3 உலகில் இருக்கக்கூடிய தேவர்கள், அங்க இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அர்ஜுனனுடைய ஒரு இது என்ன சொல்றாருன்னா, 3 உலகமே குழம்பி இருக்குன்னா பார்த்துதானே குழம்பி இருக்கணும். ஆகையினால அவங்க எல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் இந்த இதுல பாக்குறப்போ தேவர்கள்லாம் உங்ககிட்ட சரணடைஞ்சு உங்களை வழிபடுறாங்க. இந்த அரக்கர்கள்லாம் என்ன செய்யறாங்க? சிலர் இதுவரைக்கும் உங்களை எதிர்த்துட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப அவங்களெல்லாம் உங்களுக்கு பயந்து, ஆக நீங்கதான் உண்மையான கடவுள்கிறத தெரிஞ்சுக்கிட்டு
அங்கே ஓடி என்ன செய்யறாங்க, ஒளியறாங்க அரக்கர்கள். இவங்க மகரிஷிகள்லாம் என்ன செய்யறாங்க, சித்தர்கள் மகரிஷிகள்லாம் குழப்பம் அடையாம எனக்கு அமைதி வரட்டும், அமைதி வரட்டும், பகவானுடைய உருவத்தை பார்த்து நான் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்களை பாடி உங்களை பிரார்த்தனை செய்யறாங்க அப்படின்ட்டு அர்ஜுனன் பகவானை பற்றி பேசுறாரு. அடுத்தபடியாக என்ன சொல்றாரு இவரு அர்ஜுனன், நீங்க வலிமையான புயங்களை உடையவர், நிறைய முகங்கள், கண்கள், கைகள், வயிறு, காலு இதெல்லாம் இருக்கு, உங்க பல்லெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஏன்னா இந்த படத்துல இல்ல, அர்ஜுனனுடைய காட்சியில அந்த விஸ்வரூபத்துல இருக்கு. அடுத்து வர்றதெல்லாம் இருக்கு. அதனால இதெல்லாம் பார்த்து உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் குழம்பி இருக்காங்க. அது மாதிரி நானுமே குழம்பி போய் தான்ப்பா இருக்கேன் அப்படிங்கிறாரு. நீங்க தான் எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கக்கூடிய விஷ்ணு, வானத்தை தொடக்கூடிய உங்களுடைய ஒளிரும் இந்த நிறங்கள்லாம் திறந்த வாய், பிரகாசிக்கக்கூடிய கண்கள், இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு மனம் முதல்ல வியப்பு, அப்புறம் குழப்பம், இப்ப பயம் வந்துருச்சு அவருக்கு. இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு பயம் விட்டது. பயத்தினால குழம்பி இருக்கும், நானும் குழம்பி இருக்கேன், எல்லாருமே குழம்பி இருக்காங்க. அவங்க சமநிலையில இருக்க முடியல, குழப்பத்திலிருந்து விடுபட முடியல, பயந்து போயிருக்கோம் நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனன். இதெல்லாம் அர்ஜுனன் சொல்வதாக சஞ்சயன் விவரிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன பாக்குறோம்னா 26 to 27 என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இதுல அர்ஜுனன் பாக்குறான், தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாரு. எல்லாரும் இந்த போர்க்களத்துல எல்லாரும் நின்றுட்டு இருக்கப்போ ஒரு 48 நிமிடங்கள்ல பகவான் பகவத்கீதைய அர்ஜுனனுக்கு போதிக்கிறாரு. அதுல ஒரு கொஞ்ச நேரம் இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டுறாரு இல்லையா? அப்ப அர்ஜுனன் என்ன சொல்றான், இந்த எல்லாரும் இன்னும் போர்ல ஆரம்பிக்கவே இல்லை, ஆனாலும் கூட இந்த எதிரி படையை சார்ந்த எல்லா போர் வீரர்கள், அப்புறம் திருதராஷ்டிரனுடைய எல்லா 100 பேருமே, பீஷ்மரு, துரோணரு, கர்ணன் எல்லாரும் உங்க வாய்க்குள்ள போறதை நான் பாக்குறேன். உங்க பற்களுக்கு இடையில அவங்க போறப்போ நசுக்கப்படுறதே பாக்குறேன். அவங்க உங்களுக்குள்ள நுழையக்கூடிய வேகத்தை பாக்குறப்போ எப்படி இருக்குன்னா, இந்த நதி பல இடங்களில் உற்பத்தி ஆகக்கூடிய நதி கடைசியில எங்கே போய் சங்கமிக்கும், எங்கே போய் முடியும்? கடலை நோக்கி செல்லும் இல்லையா? கடல்ல போய் அது முடியறாப்புல இந்த மாவீரர்கள் எல்லாருமே எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்க வாய்க்குள்ள நுழையிறத பாக்குறேன், எனக்கே பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யாரு? அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன பாக்குறோம், அடுத்து அர்ஜுனன் இதெல்லாம் ரொம்ப பாவம். அர்ஜுனன் குழம்பி போயிருக்கான், பயத்துல இருக்கான், குழப்பமா இருக்கான் நினைச்சு பகவான் சொல்றாரு, இப்போ ஐயா நான் யாருன்னா காலம், ஓகேயா? உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன் நான் தான். உலகத்துடைய அழிவு என்னாலதான் ஏற்படுது. எல்லா மக்களையும் அழிப்பதற்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா ஜனத்தொகை பெருக்கத்தினால பூமாதேவி போய் பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணதுனால இந்த குருட்சேத்திர போர்களை ஏற்பாடு பண்ணது பகவானுடைய திட்டம்தான். அதுல தேவையற்றவர்கள், அதாவது அதர்மவாதிகளை அழிப்பதற்காக தான் வந்திருக்காரு பகவான், பக்தர்களை காக்குறதுக்காக. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர்க்களத்துல எல்லா போர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கேன். யாரை மட்டும் விட்டு வைப்பேன்? பாண்டவர்களை மட்டும் விட்டு வைப்பேன். உங்க 5 பேரை தவிர எல்லாருமே என்னால் அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். காலோஸ்மி லோகச்சய கிருத்வ பிரவருத்தோ அப்படிங்கிறாரு. நான் ஒரு காலனாக இங்க வந்திருக்கேன், உலகத்தையே அழிக்கிறதுக்காக, உலகங்களை அழித்து
பக்தர்களை காக்குறதுக்காக வந்திருக்கேன், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பரித்ராணாய சாதுனாம் விநாசாயிச்ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு சொல்லியிருக்காரு. ஆக அதுக்காக தான் வந்திருக்கேன். ஆனா உங்க 5 பேரை விட்டு வைப்பேன், ஏன்னா நீங்கெல்லாம் தர்மவான்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா. அதனால தஸ்மாத்வம் உத்திஷ்ட யசோலபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்ஸ்வ ராஜ்யம் சம்ருத் மயை வைத்தே நிகதா பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின். மாதாஜி பொருளுரை யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எனவே பகவான் எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சுவாசியாயே போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சவ்யசாசியாக சவ்யசாசியாக சாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. அப்பா, நீதான் போய் அவங்கள கொல்றேன்னு நினைக்காத. நீ போரிட மட்டும் எழுந்துரு, போரிட தயாராகு. என்ன, நீ இந்த எதிரிகளை வெற்றி கொண்டு உன்னுடைய அரசை, உனக்கு சேர வேண்டிய அந்த அரசை நீ அனுபவிச்சு புகழோடு வாழ்வாய். இது எனது ஏற்பாடு. நான் ஏற்கனவே என்ன செஞ்சுட்டேன், இவங்களுக்கு மரணத்தை கொடுத்துட்டேன். பகவானுடைய பார்வையிலேயே அவங்களுக்கு மரணம் வந்துருச்சு. ஏன்னா குருட்சேத்திர போர்க்களத்தில் பங்கேற்ற அனைவருக்குமே இதுதான் முக்தி தான், பகவான் கிட்டதான் போவாங்க. ஏன்னா அது குருட்சேத்திரம், தர்மச்சேத்திரத்துல போர் நடக்குது, பகவானுடைய பார்வையில் நடக்குது. பகவானுடைய பார்வைப்பட்டாவே எல்லாருக்கும் முக்தி தான். ஓகேயா? அதனால ஏற்கனவே அவங்க எல்லாம் மரணத்தை கண்டுட்டாங்க. ஓகேயா? நீதான் போய் கொள்றேன்னு நினைக்காத. நீ ஒரு கருவிதான். இப்ப இந்த போர்ல கருவியாக மட்டும் செயல்படு. மற்றபடி நீ போய் யாரையும் கொல்ல போறதில்ல. ஏற்கனவே அதாவது கொல்லப்பட்டவங்க தான் ஒண்ணு. நீ போர் செஞ்சு அவங்கள வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு வெற்றியை நீ தான் அனுபவிக்க போற. எப்பவுமே பகவான் பக்தர்களுக்கு தான் அதிக புகழ் வரணும்னு நினைப்பாரு. ஆக அந்த ஒரு போர்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு பாக்கியம், வெற்றி பெறக்கூடிய ஒரு புகழ் அர்ஜுனனுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அர்ஜுனனை சவ்யசாசின்னு ஏன் அழைக்கிறாருன்னா, அர்ஜுனன் இந்த போர்க்கருவியை பயன்படுத்துறதுல அவ்வளவு திறமையானவரா. 2 கையை வச்சுமே செய்வாராம், ஒரு கை மட்டும் இல்ல, வலது கை இடது கை மாறி மாறி போர் செய்யக்கூடிய வலிமையுடையவர். ஆகையினால நீ சவ்யசாசி, போர்க்கலையில் வல்லுனர், 2 கையாலை போர் செய்வ. நிமித்த மாத்திரம் மட்டும் இரு. நிமித்த மாத்திரம்னா என்ன? நீ கருவியாக மட்டும் இரு. இப்ப நாமும் நம்ம செய்யக்கூடிய கடமைகள் எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் நமக்கு பகவான் நம்ம செய்யக்கூடிய நல்ல தீய செயல்களுடைய படிதான் நம்ம இந்த பூ உலகில் நம்ம இயங்குறோம் இல்லையா? ஆக நம்மளும் ஒரு பகவானுடைய கட்டளைகளை நிமித்த மாத்திரமாக தான் செயல்படுத்துறோம். அது மாதிரி பகவான் அர்ஜுனனை நீ ஒரு கருவியாக மட்டும் போர்ல செயல்படு. ஏற்கனவே என்னுடைய திட்டத்தின்படி அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன், மற்ற மாவீரர்கள் எல்லாருமே எதிரி துரியோதனுடைய படை வீரர்கள் இல்லையா? படைக்களத்துல அவர்களுடைய துரியோதனனுக்கு 11 அக்ஷரம். பகவானுடைய நாராயண படையும் துரியோதனன் கிட்டதான் இருக்கு. அவர் துரியோதனன் கேட்டதுனால தன்னுடைய நாராயண படையையே பகவான் அவருக்கு கொடுத்துட்டாரு. அர்ஜுனன் என்ன கேட்டான்? நீங்க மட்டும் எனக்கு என் கூட இருந்தா போதும்னு கேட்டாரு அர்ஜுனன். ஆகையினால அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தார் இல்லையா? ஆக ஏற்கனவே அவங்களை எல்லாரையுமே அழிச்சுட்ட. அவங்கள நீதான் கொல்ல போறேன்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போய் நீ போர் செய்யு. அப்போ போர் செஞ்சா நீ ஈஸியா போர்ல அவர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்திடுவ. ஓகேயா? வீழ்த்திட்டு அந்த புகழ்லாம் உனக்கு தான் வரும் அப்படின்ட்டு அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்றாரு. அப்படிங்கிறத சஞ்சயன் பார்த்துட்டு இருக்கான்.
பார்த்துட்டு இருந்த சஞ்சயன் திருதராசன்கிட்ட என்ன சொல்றாருன்னா, மன்னா முழுமுதற் கடவுளிடமிருந்து இந்த உரையை கேட்ட உடனே அர்ஜுனன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவர் அப்படியே பகவான் கிட்ட கோபிய கரங்களோடு நடுங்கிட்டு மீண்டும் மீண்டும் அவரை வணங்கி வணங்கி பயத்தோடு குரல் தழுதழுத்த வண்ணம் அவங்க குரல்லாம் நடுங்குது. பகவானை கைகோப்பி வணங்கி பகவான் கிட்ட என்ன பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறத சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றாரு. இது அடுத்தது அர்ஜுனன் சொல்றத நம்ம பாக்குறோம். இதுல என்ன போட்டிருக்குன்னா, அர்ஜுனன் என்ன சொல்றா? யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் இல்ல மாதாஜி, இதுதான் இருக்கு, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரே அடுத்தது கிருஷ்ணா. வாசிக்குமா மாதாஜி? அடுத்தது வேற யாராவது வாசிங்க. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோட்டத்துக்கு அப்பாற்பட்டவர். நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்கு அடுத்தவங்க வாசிங்க. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் சொல்றாரு, அதாவது இது வரைக்கும் படிச்சதே இவரு பிராக்டிக்கல், அதாவது கண் முன்னாடி பாக்குறாரு. பார்த்து அர்ஜுனன் ரொம்ப பயபக்தியா சொல்றாரு, எங்களுடைய புலன்களுக்கு அதிபதியே நீங்கதான், புலன்களை இயக்கிறவரே நீங்கதான். உங்க திருநாமத்தை கேட்டாவே எங்களுக்கு சந்தோஷம். என்ன, அப்போ உங்ககிட்ட ரொம்ப பற்றுதல், ரொம்ப அன்பு எங்களுக்கு வருது. சித்தர்கள் இவங்கெல்லாம் கூட என்ன செய்யறாங்க? சித்தர்கள் எல்லாம் சித்தியில மேன்மையானவங்க, பக்தியில அவங்கெல்லாம் கூட மரியாதையோடு உங்களை வணங்குறாங்க. அசுரர்கள் கூட என்ன செய்யறாங்க? உங்களை எதிர்த்து கொண்டிருந்த அசுரர்கள், ராவணன், ஜராசந்தன், இவங்க எல்லாம் பயந்து அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்ல, நீங்க சாதாரண ஆள் இல்ல, பெரிய மகாத்மா. பிரம்மாவை விட, பிரம்மாதான் படைப்பு கடவுள்ங்கிறது நாங்க எனக்கு தெரியும். அவரு அர்ஜுனன் சொல்றாரு. ஆனா பிரம்மாவை விட சிறந்தவர். ஏன்னா பிரம்மா உங்களுடைய புதல்வன் தான் இல்லையா? நீங்கள் தான் பிரம்மாவுக்கு முதன்மையானவர், பரபிரம்மம். ஆக நீங்கள் ஆதி படைப்பாளர், எல்லாரையும் படைச்சவரே நீங்க தான். அதனால உங்களுக்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை ஏன் செலுத்தக்கூடாது? அவங்க எல்லாரும் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், அசுரர்கள் எல்லாரும் உங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்கன்னா சரிதான், நானும் உங்களுக்கு மரியாதை செலுத்துறோம். ஏன்னா நாங்கள் எல்லாம் சாதாரணமான ஆட்கள். நீங்கள் தான் எல்லாரையும் விட ஆதி மூலம், யாருக்கு எல்லாரையும் விட மேன்மையானவர். யாரும் உங்களுக்கு இணையானவரோ சமமானவரோ கிடையாது. ஆகையினால நீங்கள் எல்லையற்றவர், தேவர்களுக்கெல்லாம் தேவன், அகிலத்தினுடைய அகிலம் எல்லாத்தையும் தோற்றுவித்தவர் நீங்க தான். உங்ககிட்டதான் நாங்க அடைக்கலம் அடையணும். தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவரோ நீங்க தான். இந்த ஜட தோற்றத்துக்கு, ஜட உலகத்துக்கு அப்பாற்பட்டவங்க. 3 குணங்களே ஏற்படுத்தியவர் நீங்க தான். ஆனாலும் கூட இந்த குணங்களுக்கு உட்பட்டவர் இல்லை, அதற்கும் மேற்பட்டவர் நீங்க தான். ஆதியில் தேவர், புருஷர், புருஷோத்தமர், ரொம்ப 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 சனாதனர். சனாதனம்னா மிக மிக பழமையானவர். இந்த உலகத்தை படைச்சது நீங்க தான். கடைசியில எங்களை எல்லாம் ஆட்கொள்வதும் நீங்க தான். எல்லாமே, அதாவது இப்ப நடக்குது, பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், 3மே உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் அறிந்தவரும் நீங்க தான், அறியப்பட வேண்டியவரும் நீங்க தான். உங்களைதான் நாங்க அறியணும். வேதங்கள் படிக்கிறாங்கன்னா
வேதங்கள் வந்து யாரை பற்றி அறியறதுக்காக அந்த வேதங்கள் இருக்கின்றன? பகவானை பற்றி அறியறதுக்கு தான். ஆக நீங்க பௌதிக குணங்கள் சத்வம் ரஜஸ் தமஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த குணங்கள் எல்லாம் உங்களிடமிருந்து வந்த ஒரு பகிரங்க சக்தி தான். ஆனாலும் கூட அதுக்கு அப்பாற்பட்டவர். நீங்க தான் எல்லையற்ற ரூபம். பிரபஞ்ச தோற்றம் முழுவதற்கும் நீங்க வந்து எஜமானன். நீங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க அப்படின்ட்டு அர்ஜுனன் அப்படி பகவானை போற்றி புகழ்றாரு. ஓகேயா? ஏன்னா இது அர்ஜுனன் வந்து என்ன நினைச்சாருன்னா, இந்த ஆரம்பத்துல வந்து பகவானுக்கு இவ்வளவு சக்தி இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. ஏதோ இருக்காரு நம்மளை விட. ஏன்னா 4வது அத்தியாயத்திலேயே பகவான் இன்னும் அர்ஜுனன் பேசுறப்ப என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து நான் அப்ப வந்து முதல்ல வந்து சூரிய பகவான் விவஸ்வானுக்கு பகவத்கீதையை சொன்னேன். அந்த விவஸ்வான் மூலமாக மனுவுக்கும், மனு மூலமாக இஸ்வாகுக்கும் போச்சு. அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் எல்லாம் இந்த பகவத்கீதை படிச்சு மக்களுக்கு எடுத்து சொல்றதை விட்டுட்டாங்க. என்ன இப்ப நான் உனக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அர்ஜுனன் என்ன கேட்பான், எப்படி நானும் நீங்களும் வந்து இப்பதானே ஒன்னா இருக்கோம், உங்களுக்கு எப்படி? அப்போ அந்த காலத்துல சூரிய பகவானுக்கு வந்து பகவத்கீதை சொன்னதாக சொல்றீங்க, எப்படி இஸ் இட் பாசிபிள்? அது முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ என்ன சொல்வார் பகவான், உனக்கு தெரியாது. ஏன் உனக்கு தெரியாதுன்னா, உன்னுடைய ஆத்மா இப்போ வந்து நீ அர்ஜுனனா இருக்க, இதுக்கு முன்னாடி வேற உடல்ல இருந்திருப்ப இல்லையா? நான் அப்படி இல்லை. நான் வந்து எப்பவும் நிரந்தரமான நித்தியமானவன், தெய்வீகமானவன். அப்ப எனக்கு எல்லா காலத்திலயும் நடந்தது எல்லாமே தெரியும். வருங்காலத்துல என்ன நடக்க போகுதுங்கிறதும் தெரியும். என்னுடைய திட்டப்படிதான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத வச்சுதான் அனைத்தையும் அறிந்தவரும் நீரே அப்படிங்கிறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இப்ப இதுவரைக்கும் இது மாதிரி விஸ்வரூபத்தையே பார்க்கல. பார்த்த உடனே எனக்கு முதல்ல வந்து ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அப்புறம் ஒரே குழப்பமா இருந்தது. அப்புறம் இது மாதிரி ஒரு பயங்கரமான பிரகாசத்தையும், நிறைய கண்கள், இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துச்சு. இப்ப வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி அடையுது. அதே சமயத்துல கொஞ்சம் பயமாவும் இருக்கு எனக்கு. முன்னாடி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். இப்ப எனக்கு வந்து ஒரு பயம் வருது. ஐயோ இப்படியெல்லாம் பேசிட்டோமே, இவ்வளவு பெரிய ஒரு ஆதி மூலம் பகவான் கிட்ட போய் நம்ம எவ்வளவு சாதாரண மனிதரா கிட்ட பேசுறாப்புல பேசிட்டோமே, அவர் என்ன நினைப்பாரு அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுது. அந்த பயத்தினால என் மனமே குழம்பு போயிடுச்சு அப்படிங்கிறாரு. அப்போ அடுத்து சொல்றாரு, தேவர்களின் இறைவன் நீங்க தான், நாங்கள்லாம் அடைக்கலம். கடைசியா சரணாகதி அடையிறது உங்ககிட்டதான். எங்க மீது கருணை காட்டி உங்களுடைய தெய்வீக ரூபத்தை காட்டி எங்களுக்கு அருள் புரியுங்க அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஆக அர்ஜுனன் வந்து இப்போ என்ன கேட்கிறாரு, இப்ப எல்லாமே அர்ஜுனன் தான் அவருடைய திவ்யமான தரிசனத்தை பார்த்து, விஸ்வரூபத்தை பார்த்து பேசுறாரு. விஸ்வரூபமே, விஸ்வரூபம்னா அதாவது விராட ரூபம், உலகளாவிய ரூபம். உலகமெல்லாம் அவரு பகவான் கிட்டதான் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத வெளியில் காட்டக்கூடிய ஒரு ரூபம். இது வந்து பௌதீக ரூபம் தான். இது வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கான்னா இல்ல, இது அர்ஜுனனுக்காக காட்டப்பட்ட ஒரு ரூபம். அதாவது இப்படிதான் பகவான் கிட்டதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் வந்து அர்ஜுனனுக்கு ஓரளவு இருந்தது. 10வது அத்தியாயத்திலேயே தீர்ந்துருச்சு. ஆனா வருங்காலத்துல இருக்கிறவங்க நம்பணும்ல, பகவான் கிருஷ்ணர் தான் ஆதி மூலம், அனைத்தும் அவரிடமிருந்து வந்ததுதான், அனைத்தும் அவருடைய தோற்றுவாய்தான் அப்படிங்கிறத நம்பணும்ல. அதுக்காகத்தான் விஸ்வரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கேட்கிறான். புரியுதா? முன்னாடி இருக்கிறவங்க நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், ஏமாத்தலாம் இல்லையா? அடுத்து அவரு வந்து கிருஷ்ணர் வந்து ஒன்னும் கடவுள் கிடையாது, அவர் சும்மா அவதாரம் தான் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆக அவர் தான் மூலம் அப்படிங்கிறத நம்பணும். எல்லாரும் பின்னாடி வந்தவங்களும் சந்தேகம் இல்லாம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஸ்வரூபமே காட்டும்படி அர்ஜுனன் கேட்கிறாரு. ஆக உங்ககிட்ட 1000 கரங்களுடைய இறைவனே, நீங்க தலையில மகுடம் வச்சிருக்கீங்க,
இங்க கையில என்னெல்லாம் வச்சிருக்காரு பகவான் பாருங்க. சங்கு இருக்கு ஒரு கையில, அடுத்து சக்கரை இருக்கு, கதை இருக்கு, தாமரை மலர் இருக்கு, கதா வெரி குட், தாமரை இருக்கு. இது எல்லாம் இந்த ரூபத்துல நான் பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு உங்களை. இப்ப விஸ்வரூபத்தை பார்த்து பயந்துட்டா இல்லையா அர்ஜுனன். இப்ப கேக்குறாரு, இந்த சங்கு சக்கரம் கதை தாமரை மலரோடு இருக்கக்கூடிய 4 கை உருவில் உங்களை காண நான் விரும்புகிறேன். இந்த 4 கை உருவுல யார் இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க பார்த்திருக்கீங்களா கோயில்கள்ல? ஹரே கிருஷ்ணா. நாராயணர் இருப்பாரு. 4 கை உருவத்துல பார்க்க விரும்புறாரு யாரு? அர்ஜுனன். அப்போ அடுத்து என்ன சொல்றாரு? இந்த விஸ்வரூபத்தை பகவான் இப்ப சொல்றாரு, நீங்க குரு வம்சத்திலேயே மிகச்சிறந்த வீரன் நீதான். அதான் உனக்கு பகவத்கீதை சொன்னேன். இப்போ இந்த விஸ்வரூபத்தை காட்டினேன். இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன்னாடி யாராவது பார்த்திருக்காங்களா? யாருக்கும் நான் காட்டவே இல்லை. நம்ம யசோதா மாதாஜிக்கு அவரு மண்ணை திங்கிறப்போ வாயை தர மண்ணை சாப்பிட்டதாக அண்ணன் சொல்றான். நீ வாயை திறப்பா அப்படிங்கிறப்ப வாய் திறந்து காட்டுவாரு. காட்டுறப்போ அண்ட சராசரங்களும் அவருடைய வாய்க்குள்ள தெரியும். யசோதா மாதாஜி உடனே மயங்கி விழுந்துடுறாங்க. அத அப்படியே எழுந்திருக்கிறப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது. மகை ஏதோ சேட்டைதான் பண்ணா, மண்ணை தின்னுட்டா அப்படிங்கிற உணர்வு தான் இருக்குமே ஒழிய அவர் பகவான்கிறதே அவங்களுக்கு தெரியாது. மாயையில மயக்கிடுவார் பகவான். ஆக இப்படிப்பட்ட ஒரு விஸ்வரூபத்தை, அந்த சராசரங்களும் அடங்கிய உருவத்தை உடைய பகவானை யாருமே பார்த்ததே இல்லை. இத வேதங்கள்ல நிறைய பிராமணர்கள் படிக்கிறாங்க, யாகம் செய்யறாங்க, தான தர்மங்கள்லாம் செய்யறாங்க, எவ்வளவோ புண்ணிய காரியங்கள் எல்லாம் செய்யறாங்க, கடுமையான தவங்கள் எல்லாம் செஞ்சாங்க இல்லையா? அந்த காலத்துல சத்திய யுகத்துல எல்லாம் தவம், அத்தனை ஆண்டு காலம் விஸ்வாமித்திரங்கள்லாம் தவம் புரிஞ்சுதான் பகவானை உணர்ந்தாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு கூட நான் என்ன காட்டல, இந்த உருவத்தை, இந்த விஸ்வரூபத்தை நான் காட்டல, உனக்கு காட்டியிருக்கேன். இந்த கோரமான உருவத்தை பார்த்துட்டு நீ ரொம்ப பட்டிருக்காய். நீ பாதிக்கப்பட்டு ரொம்ப குழப்பத்துல இருக்க. இத ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றேன் நானு. எப்படி முடிவுக்கு கொண்டு வர்ற? நீ என்னுடைய பக்தர், அதனால நீ உன்னை எல்லா குழப்பத்துல இருந்தும் நானு விடுவிக்கிறேன். ஆகையினால நீ அமைதி அடை அப்படின்னு சொல்றாரு. நீ விரும்பக்கூடிய உருவத்தை உனக்கு நான் காட்டுறேன். நீ 4 கைகளை உருவத்தை தானே பார்க்க விரும்புற, உனக்கு அந்த உருவத்தில் நான் காட்சி அளிக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, சஞ்சய் என்ன சொல்றாரு திருதராஷ்டிரர்கிட்ட? அர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷய மாச பூயக ஆஸ்வாசயாம் ஆசஸ்ஸ பீதம் ஏனம் பூத்வா புனசௌமிய வபுர் மகாத்மா. வாசினி மாதாஜி என்ன சொல்றாரு சஞ்சயன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது வாசிங்க. மாதாஜி யாராவது திருதராஷ்டிரர் படிக்காதவங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பயந்துட்டு போயிருக்காருல்ல அர்ஜுனன். உடனே அவரை உற்சாகப்படுத்தணுங்கிறதுக்காக பகவான் என்ன செய்யறாரு? முதல்ல 4 கையுடைய நாராயண வடிவத்தை காட்டாரு. அதுக்கு அப்புறம் 2 கைகளுடைய சாதாரண, அதாவது கிருஷ்ணராக வந்தப்ப 2 கைகளோடு புல்லாங்குழலோட தானே இருந்தாரு இல்லையா? அந்த உருவம் அர்ஜுனனுக்கு ரொம்ப உற்சாகம் கொடுக்கக்கூடிய உருவம். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அர்ஜுனன் கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டா, உறவினராக, அவங்க தங்கச்சியை மணந்த மைத்துனனாக கூடவே இருந்தவர் இல்லையா? அதனால அவருக்கு அந்த 2 கைகளுடைய மனித உருவில் அவர் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்து பகவானை உண்மை உருவத்துல பார்த்த உடனே அர்ஜுனன்
ஜனார்த்தனா, மனிதரை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை பார்த்து எனது மனம் இப்ப எவ்வளவு அமைதி அடைஞ்சிருக்கு தெரியுமா? நான் என்னுடைய சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். நான் எப்பவும் தைரியமா தான் இருப்பேன். இப்ப ஒரே குழப்பம், பயம், வியப்பு, இதுல நான் ரொம்ப மனம் தடுமாற்றத்துல இருந்தேன், மயக்கத்துல இருந்தேன். இப்ப என்னுடைய சுய இயல்புக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பகவான் என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான யாராவது வாசிங்க மாதாஜி. 52. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்காதவங்க யாராவது வாசிச்சு கொடுங்க. பிரபுஜி யாராவது வாசிச்சு கொடுங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும்போது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. பகவான் என்ன சொல்றாரு? இப்ப 2 கை உள்ள என்ன சாதாரண உருவத்தை நீ பாக்குறீல்ல, இந்த உருவம் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான உருவம். எல்லாரும் இப்படிப்பட்ட உருவத்தை தான் தரிசிக்கணும்ட்டு தேவர்களும் மற்ற எல்லாருமே விரும்புவாங்க. உனக்கு அதை நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி 2 கை உருவில் அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. யாரு? பகவான் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து இந்த ஸ்லோகம் யாராவது வாசிக்க மாதாஜி? 54வது ஸ்லோகம். 54வது ஸ்லோகம். பக்த்யா ஸ்வ அனன்யயாக்ஷ்ய அகம் ஏவம் விதோ அர்ஜுன ஞாதும் திருஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தவः. எனது அர்ஜுனா, உன் முன். அடுத்து வாசிங்க மாதாஜி. பிரபுஜி வாசிச்சாங்களே, நீங்க வாசிங்க. எனதன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களை உன்னால நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாருங்க எவ்வளவு இறங்கி அவருக்கு காட்சி கொடுத்தாரு. விஸ்வரூபம் பார்க்கணும்னு விரும்பின அர்ஜுனனுக்கு விஸ்வரூபத்தை காட்டினாரு. 4 கை வடிவில் பார்க்கணும்னு சொன்னதுக்கு அதை காட்டினாரு. இப்ப 2 கை வடிவில அவர் முன்னாடி நின்று, நான் உனக்கு இந்த 2 கை உருவில் உன் முன் நான் நிற்கிறேன்னா எதனால? உன்னுடைய பக்தினாலதான். ஆக நான் யாருக்கு இப்படி காட்சி கொடுப்பேன்? களப்பற்ற பக்தி தொண்டு. வன்மனா பவமத் பக்தோ மத்தியாதி மாம் நமஸ்குரு. இல்லையா? பகவானிடம் மனம் முழுவதையும் செலுத்தி பகவானின் பக்தனாகி பகவானிலேயே ஒன்றி இருக்கக்கூடிய பக்தி தொண்டு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு மட்டும்தான் அவரை காட்சி கொடுப்பாரு. ஆக உனக்கு இந்த ஒரு காட்சி கிடைச்சதுன்னா எதனால? உன்னுடைய பக்தியை மிச்சிதான் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நான் இந்த உருவில் உனக்கு நான் நேரடியாக காட்சி கொடுத்தேன். ஆக என்னை பற்றிய இந்த ரகசியத்தை, உண்மையான ரகசியங்கள்லயே உன்னால்தான் நுழைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அர்ஜுனன் அவ்வளவு பக்திமானான். ஒரு தடவை ஒரு கதை இருக்கு, டைம் இருந்தா அந்த கதை சொல்றேன் நான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம ருக்மணி தேவி கிருஷ்ணருடைய பற்றி கேள்விப்பட்டு அவர் மேல் காதல் கொண்டு கட்டாயம் நான் கிருஷ்ணரைத்தான் மணப்பேன் அப்படின்னு இருந்தவங்க இல்லையா? இது வேறவங்களுக்கு மனம் முடிக்கணும்னு வச்சிருந்த அவங்க அண்ணன் நினைச்சாரு. ஆனா அவங்க அப்பாவுக்கு அது இஷ்டம் இல்லை. கிருஷ்ணருக்கு ஒரு பிராமணர் மூலமாக தபால் அனுப்புறாங்க. ருக்மணி தேவி என்னை நீங்க கூட்டிட்டு போகணும்ட்டு. கிருஷ்ணர் போய் சண்டை பிடிச்சு ருக்மணி தேவியை கடத்திட்டு மனம் முடித்தாருன்னு நம்ம பாக்குறோம். அப்போ அப்படிப்பட்ட பக்தியில் திளைத்த ருக்மணிக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சான். நீங்க என்ன அர்ஜுனான்னு அவ்வளவு அர்ஜுனன் மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க, அவன்தான் ரொம்ப பக்திமான்னு சொல்றீங்க, எப்படி அவன்தான் பக்திமான்னு உங்களுக்கு தெரியும்? அப்படிங்கிறப்போ, அப்படியா, வா வா நான் காட்டுறேன் அப்படின்ட்டு அர்ஜுனன் படுத்திருந்த அறைக்குள்ள அவன் தூங்கி கொண்டிருந்த அந்த அறைக்குள்ள அறைக்கு பக்கத்துல ருக்மணி தேவியை கூட்டிட்டு நிக்க வச்சு, சரி இங்க யாரு என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கவனி அப்படின்ட்டு போயிடுவாராம்.
ருக்மிணி தேவி கேக்குற அது வெளியே தான் நின்றுட்டு இருப்பாங்களாம். ஆனா உள்ள இருந்து கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்ட்டு அவரு அந்த சவுண்ட் வந்துகிட்டே இருக்குமா. உடனே தூக்கிட்டு தானே இருக்கான் அர்ஜுனன், எப்படி இப்படி வருது, தூக்கத்துல கூட கிருஷ்ணருடைய நினைவுலதான் இருக்காரு அப்படிங்கிறத புரிந்து கொண்டாங்களாம். அப்படிப்பட்ட பக்தி உடையவர் யாரு? அர்ஜுனன். ஆகையினால உனக்குதான் என்னை பற்றிய ரகசியங்கள் எல்லாம் நான் சொல்ல முடியும், உன்னாலதான் நுழைய முடியும் அப்படின்ட்டு அர்ஜுன் கிட்ட பேசுறாரு. அவ்வளவு கருணை உள்ளம் உடையவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். எதனால இந்த அர்ஜுனன் சொன்னபடியெல்லாம் காட்டினாரு. அதுக்கு அடுத்து என்ன செஞ்சாரு? இந்த 4 அதாவது 4 கை வடிவில காட்சி கொடுத்தாரு, 2 கை வடிவில காட்சி கொடுத்து இப்ப இவ்வளவு பேசுறாருன்னா அர்ஜுனன் ஒரேதான் புலம்புனா. எப்படி புலம்புனா? கிருஷ்ணா, நான் சாதாரணமா நினைச்சு நான் என்ன செஞ்சுட்டேன், நீ பல தடவை நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். நீ அதை நம்ம விட்டுட்டோம். அது இந்த விஸ்வரூப இதுல அத்தியாயத்துல வரும். அதை நான் வாசிக்காது எப்படி எல்லாம் அர்ஜுனன் புலம்புறாங்கிறத பாருங்க. உமை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாம நான் என்ன பண்ணிட்டேன் கிருஷ்ணா, யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையோடு அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும் அப்படின்னு கேட்கிறான். பொழுது போன போதும், கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் இளைப்பாறிய போதும், அல்லது உடன் அமர்ந்து ஒரு உணவு அருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படிங்கிறாரு. எப்படி மன்னிக்கணும்? நீங்க எல்லாத்துக்கும் நீங்க தானே தந்தை, அனைவருக்கும் தந்தை தாங்கள் தான். வழிபாட்டுக்கு உரியவரும் நீங்க தான், முதன்மையானவரும் நீங்க தான், பரம ஆன்மீக குருவும் நீர் தான். உமக்கு சமமாகவோ உமக்கு ஒன்றாகவோ யாருமே இருக்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எங்களுடைய ஒரு தந்தை எப்படி ஒரு மகனுடைய குற்றத்தை பொறுப்பாரோ, ஒரு மகனுடைய குற்றங்களை தந்தை எப்படி பொறுப்பாரோ, ஒரு நண்பன் செய்த குற்றங்களை இன்னொரு நண்பன் எப்படி பொறுப்பாரோ, ஒரு கணவன் மனைவியினுடைய குற்றங்களை எப்படி பொறுத்து கொள்வாரோ, அது போல நான் செஞ்ச தவறுகளை எல்லாம் நீங்க பொறுத்து கொள்ளணும் கிருஷ்ணா அப்படின்ட்டு இந்த அத்தியாயத்திலேயே அவ்வளவு மன்றாடி கேட்பாரு அர்ஜுனன். அவ்வளவு ரொம்ப அவருடைய ஒரு தாழ்மை பணிவையோ அவருடைய ஒரு குழப்பத்தையோ தீர்ப்பதற்காக தான் அவர் சொன்னபடி தன்னுடைய உருவத்தை மாற்றி அவருக்கு காட்சி கொடுத்தாரு. அடுத்து உனக்கு தான் இந்த ரகசியங்களை எல்லாம் இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கக்கூடிய ஒரு பிராப்தத்தை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்தது மாதாஜி, அடுத்த கடைசியாக போறோம்னா யாராவது வாசிங்க மாதாஜி. மத்கர்ம மத்பரமோ மத்பக்த சங்க வர்ஜிதக நிர்வைர சர்வ பூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தொழில் ஈடுபட்டுள்ளானோ, பால்நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. இன்னொருத்தவங்க யாராவது இந்த ஸ்லோகத்தை வாசிங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வாசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் முடிக்கணுங்கிறதுனால கொடுக்க முடியல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன்னா விஸ்வரூபத்தை முழுவதுமாக நம்ம இன்னைக்கு அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இது ஏறக்குறைய லெவல் 2ல தான் இதை பற்றி விவரமா படிப்போம். ஓகேயா? இப்போ ஏறக்குறைய உங்களுக்கு நிறைய ஸ்லோகங்களை நாங்க இதுல சொல்லியிருக்கோம். இத்தனை ஸ்லோகங்கள் 3 ஸ்லோகங்கள் தான் புது இதுல பிபிடில இருக்கு. ஆனா அதுல முழுவதுமாக உங்களுக்கு ஒரு உணர்தலை கொடுக்க முடியாதுங்கிறதுனாலதான் இதை தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்கு இத ஓரளவு புரிஞ்சுக்கிறோங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். அதனால எல்லாரும் வாசிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலன்ட்டு நினைக்காதீங்க. அடுத்தது அடுத்த அத்தியாயம் கொஞ்சம் ஸ்லோகம் தான், அதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, இதையே போடுங்க. ஓகேயா? என்ன சொல்றாருன்னா பகவான் அந்த ஸ்லோகத்தை போடுங்க. 55 கடைசி மாதாஜி.
கடைசி மத் கர்ம குரோன் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக நிர்வைர சர்வ பூதேஷு எச மாம் ஏதி பாண்டவா. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, தூய பக்தி தொண்டுனா என்ன? களங்கமற்ற பக்தி தொண்டு, அதாவது அன்இன்டரப்டட். இப்ப நம்ம இதே சொல்றோம், நம்ம ஜபம் பண்றோம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது தடங்கள் இல்லாம நம்ம சொல்லணும். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு அடுத்து இங்க ஒண்ணு பேசிட்டு அடுத்து ஹரே ராம அப்படி இருக்கக்கூடாது. அதான் அன்இன்டரப்டன்னு சொல்றது. ஓகேயா? வேற எந்த பலனையும் எதிர்பார்க்காம பகவானுடைய தாமரை திருவடிகளை நினைச்சுக்கிட்டே நம்ம அந்த இதை சொல்லணும், பக்திமயமா சொல்லணும். புரியுதா? மனசுல இருக்க எந்த விதமான எண்ணங்களும் இல்லாம, மோசமான எண்ணங்கள் இல்லாம தூய்மையான ஒரு பக்தி உணர்வோடு நீங்க உங்க கடமையை பகவான் உணர்வோடு செய்யணும். அதுதான் பக்தி தொண்டு. பகவானுக்கு என்ன காரியம் செஞ்சாலும் கூட, நீங்க என்ன காரியம் செஞ்சாலும் சரி, நீங்க என்ன உணவு சாப்பிட்டாலும் சரி, என்ன தவம் செஞ்சாலும் சரி, என்ன தானம் செஞ்சாலும் சரி, கடவுள் உணர்வோட நீங்க செய்யுங்க. பகவானே, நீங்க எனக்கு இந்த பணியை செய்ய கொடுத்துருக்கீங்க, நான் செய்யறேன், உங்களுக்காக நான் ஒரு கருவியாக இதை செய்யறேன், இந்த பலன் முழுவதும் உங்களுக்கே அர்ப்பணம் அப்படின்னு நம்ம செஞ்சுட்டோம்னா பலன் கருதா செயல், பலநோக்கு செயல் இல்லை. ஓகேயா? பலநோக்கு செயல்ங்கிறது என்ன? நான் உங்களுக்கு இந்த பக்தி தொண்டு செய்யறேன், நான் என் கோயில்ல தேங்காய் உடைச்சி உங்களுக்கு மலர் மாலையெல்லாம் சூட்டி அர்ச்சனை எல்லாம் பண்றேன், எனக்கு நிறைய என் மகன் நல்ல ஒரு டாக்டரா போகிறதுக்கு, ஆனா படிப்பு தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்க வாய்ப்பளிக்கணும் அப்படின்னு நம்ம சங்கல்பெல்லாம் செய்யறோம் இல்லையா? அப்படி இல்லாம தூய பக்தி தொண்டுல நீங்க ஈடுபட்டா எந்த ஒரு பலனையும் கருதாம, எல்லாமே நீ பாத்துக்கோப்பா, எனக்கு என்ன தரணுமோ அதை நீயே கொடுப்ப, நான் கேட்காமவே அப்படி நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நமக்கு வேண்டியதே கொடுப்பாரு, நம்ம கிட்ட இல்லாததையும் நிறைவேற்றுவாரு. நமக்கு நம்ம கேட்கணுங்கிறது இல்லை. அதைத்தான் சொல்றாங்க. அந்த பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் கலங்குகள். மன கற்பனைகளின் கலங்குகள் என்ன? நம்மளா கற்பனை பண்ணிட்டு பாரோ கொடுக்க மாட்டாரோ, நம்ம இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்னு பலாயிரமா குழப்பத்துல இருக்கோம் இல்லையா? இந்த காமம், குரோதம், பேராசை இல்லையா, மதம், ஆச்சரியம் அப்படின்ட்டு நிறைய கலங்குகள் நம்ம மனசுல 6 விதமான கலங்குகள் இருக்கு. அதெல்லாம் போகணும்னா நம்ம ஆன்மீக குருவிட்ட இருந்து ஆன்மீக நூல்களை படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும், பிரபுபாதா எழுதிய ஆன்மீக நூல்களை எல்லாம் வாங்கி படிச்சு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும், ஜபம் பண்ணணும். 16 தடவை செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா காலையில் நடைபெறக்கூடிய ஆரத்தி போன்ற ஆன்மீக விஷயங்கள்ல கலந்து கொள்ளணும். பாகவதமும் கேட்கணும். பாகவதம் கேட்டா இன்னும் நமக்கு நிறைய புரிதல் வரும் பகவானை பற்றி. ஏன்னா பாகவதம்ங்கிறதே பகவான், பக்தர், பக்தி, இந்த 3 பற்றியதுதான் பாகவதமே. ரொம்ப நல்லா இருக்கும், கதை மாதிரி இருக்கும், தத்துவங்களும் இருக்கும். அதனால நீங்க இதை முடிச்சுட்டு கூட அடுத்து லெவல் 2க்கு போறப்போ டைம் கிடைக்கிறப்ப இப்பவும் வரலாம், இந்த பாகவதம் வகுப்பு மற்ற வகுப்புகளுக்கும் போகலாம். ஆக இந்த மன கற்பனை பலனும் எல்லாம் செய்யாம யாரு பகவானுக்காக செயல்படுகின்றார்களோ, அம்பரீஷ் மகாராஜாவுடைய கதை சொன்னேன், அவரை மாதிரி அவர் பகவான் தான் எல்லாம், பகவான் தான் என்னுடைய பரம இலக்கு அப்படின்னு அவர்கிட்ட பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ பகவான் எல்லாரையும் நண்பனாக கருதி அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்பார். நிச்சயமாக களங்கமற்ற பக்தி தொண்டு செய்யக்கூடிய பக்தர்கள் பகவானை அடைவார்கள் அப்படின்ட்டு நமக்கு உறுதி சொல்றாரு. இதே உறுதி கடைசியில 18 வரைக்கும் தொடர்ந்து சொல்வாரு. ஆகவே நம்ம பக்தி செய்யறதுக்கு முயற்சிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத்யதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே
विश्वरूप दर्शन योगो नाम एकदशोऽध्याय। हरि ओम। ओम तत्सत्ति। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। आनंद कोடி वैष्णव ग्रंथ की जय नामाचार्यर யாரு? பிரபுபாதா. ஜெகத்குரு பிரபுபாதா. ஹரே கிருஷ்ணா. हरे பிரம்மா कृष्ण। ஹரிதாஸ் தாகூர். ஹரிதாஸ் தாகூர். வெரி குட் மாதாஜி. ஹரிதாஸ் நம்ம டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கோம். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஃபவுண்டர் நம்முடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியர் ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். ஸ்ரீ சைத்தன்ய பிரபுக்கு ஜெய். பகவத்கீதைக்கு ஜெய். பகவான் கிருஷ்ணருக்கு ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் நன்றி. ஹரே வணக்கம். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता ஹரே जी। கிருஷ்ணா மாதாஜி. லைவ்